Hello everyone, welcome to our channel Parent Happily. So today topic is digraph. So digraph na என்ன அப்படின்னு பார்த்தோன்னா combination of two letter making one sound. அதாச்சும் ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரே சவுண்டு தான் கொடுக்கும். இதுதான் வந்து digraph. ஸோ இந்த digraphல டூ டைப்ஸ் இருக்கு. vowel digraph, consonant digraph. These are all the consonant digraph. இதெல்லாம் வந்து upcoming videosல பார்ப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து vowel digraph. ஸோ vowel digraphல என்ன அப்படின்னு பார்த்தோன்னா either two letter vowel or one letter vowel அதாச்சி AI. ஸோ இது ரெண்டு லெட்டருமே வந்து வவலாக இருக்கும், இல்லாட்டி ஒரு லெட்டர் மட்டும் வவலாகவும் ஒரு லெட்டர் கான்சோனண்ட்டாகவும் இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு லெட்டர் வந்து ஒன்றா சேர்ந்துச்சுன்னா ஒரு சவுண்டு தான் கொடுக்கும். AI, A, OW, O அதாச்சும் ஃபஸ்ட் லெட்டரோட சவுண்டு தான் வந்து கொடுக்கும், லாங் வவல் சவுண்ட். ஓகே, when two vowels are walking, first vowel does talking. So AI, A, OW, O. For example, A, rain, ஓ, ஸ்லோ. ஸோ நம்ம கிட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு வேர்டு கொடுத்துடணும். ஏஐ ஒன்றாக இருந்தால் ஏஐ தான் சொல்லணும், தனித்தனியாக படிக்கக்கூடாது. எந்த ஒரு வேர்டு எடுத்தாலும் ஏஐ ஒன்றா இருந்துச்சுன்னா வி ஹாவ் டு சே ஏய். ஓகேவா? தனித்தனியாக செப்பரேட்டாக ஈ அப்படின்ட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணி படிக்கக்கூடாது. ஸோ ஏஐ ஒன்றா இருந்துச்சுன்னா ஏயின்னு தான் சொல்லணுன்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சொல்லி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வேர்ட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து வவல்ஸ் பேர், அதாச்சு ஏஐ, இஏ, இஇ. ஸோ வவல்ஸ் வவல்ஸ் டூ லெட்டர்ஸ் வந்து சேர்ந்து வர வவல்ஸ் பேர் இதெல்லாம். ஏ, ஏ, பிரெயின், இஏ, ஈட், ரீட், இஇ, ஈட், மீட், ஓஏ, ஓப், சோப், ஓஇ, ஓட், ஓ, டோ, யுஇ, யூ, டியூ, ஐஇ, ஐ, ஐ, லை, ஏய், ஏ, டே. ஸோ இது வந்து செப்பரேட் வீடியோஸாக ஒரு டாப்பிக்குக்கும் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஏஐ சவுண்ட் மட்டும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஏஐ. ஸோ ஏவும் ஐயும் சேர்ந்து வந்துச்சுன்னா வி ஹாவ் டு சே ஏய். ஏ, பிரெயின். அதே மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இருக்குது, பார்ப்போம். ஏ, பெயின், ஏ, ரெயின், A, stain, as same as paid, train, chain, mail, sail, snail, tail, drain, paint, weight, railway, fountain, fairy, race, mermaid, straight, daisy, sailor, plane, captain, aid, daily, curtain, remain, explain, bargain, rainbow, Spain, available, container, waste, climbed, complaint. So these are all the AI words. So first நம்ம AI words introduce பண்ண பிறகு dictation words கொடுக்கணும். அதாச்சும் பெரிய பெரிய வேர்ட் எல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி ஏ, பெயின், ஏ, ரெயின், இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸ், அதாச்சும் பிகினிங் பிளன்ஸ் கூட சேர்த்து கொடுக்கலாம். ஏ, ட்ரெயின். இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம டிக்டேஷன் கொடுத்துட்டு அவங்க நல்லா தரோவாயிட்டு நம்ம ரீட் பண்ண வைக்கணும். நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துட்டு ஏஐ வேர்ட்ஸாக கொடுத்துட்டு ரீட் பண்ண வைக்கணும். அவங்க செப்பரேட்டாக படிக்காமல் ஏஐ ரெண்டு லெட்டரும் ஒன்றா இருந்துச்சுன்னா ஏ சவுண்டில் படிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அடுத்தது நம்ம சில எக்ஸசைஸ்லாம் கொடுக்கலாம். ரைட் ஈச் வேர்ட் அண்டர் த கரெக்ட் பிக்சர்ஸ். ஸோ பிக்சர்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். தீஸ் ஆர் ஆல் த ஏஐ வேர்ட்ஸ். வாட் இஸ் திஸ்? நெயில், ரெயின், ட்ரெயின், ஸ்னெயில், டெய்ல், பெயின். ஸோ இந்த மாதிரி அவங்கள எழுத வைக்கலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து கொடுக்கலாம். யூஸ் each AI word to complete a sentence. Okay, a dash is a flower. A daisy is a flower. Next, we saw a dash on the ship. We saw a sailor on the ship.
Okay, next, I dash $10 of the toy train. I paid, paid. I paid $10 of the toy train. We must dash here until the rain stops. We must wait. Wait. We must wait here until the rain stops. Okay, I put some green பெயிண்ட் ஆன் த ப்ரஷ். ஸோ இந்த மாதிரி ஏஐ வேர்ட்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து கிட்ஸ் கிட்ட வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். டிக்டேஷன் வேர்ட்ஸ் அண்ட் தென் ரைட்டிங் ப்ராக்டிஸ், நெக்ஸ்ட் ரீடிங் ப்ராக்டிஸ், அண்ட் தென் இந்த மாதிரி வந்து பிக்சர்ஸ் கொடுத்துட்டு எழுத வைக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃபில் இன் த பிளாங்க்ஸ் கொடுத்துட்டு அந்த சென்டென்ஸ்க்கு எது வந்து மேட்ச் ஆகுமோ அதுக்கு வந்து மேட்சான வேர்ட் வந்து எடுத்து எழுத சொல்லியும் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தோன்னா ஈஸியாக வந்து அவங்க வந்து மெமரைஸ் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ இதோடு முடிக்கிறேன். பாய், தேங்க்யூ.